வெல்கம் டு சுமித்ரா குட்டி சேனல். நாம் இப்போ பார்க்க போகிறது சிக்கன் கிரேவி. அதுக்கு சைடிஷாக சப்பாத்தியும் பூரியும் பார்க்கலாம் வாங்க. நாம் சிக்கனை பாயில் பண்ணிக்கலாம். நம்ம அதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி, கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சமாக தண்ணி வைக்கணும். நாம் இப்போ அதை பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் அதுக்குள்ளே அதுக்கு செய்ய தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. நான் சின்ன வெங்காயம் 1 கப், சின்ன வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 1 கப் தக்காளி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுக்கேற்றது, பட்டை லவங்கம் இதெல்லாம் எடுத்துகிட்டு நான் உருளைக்கிழங்கு ஒரு 2 அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு கடாயில் எண்ணெய் நம்ம ஒரு 4 கரண்டி விட்டதுக்கப்புறம் இந்த மசாலா பொருள் பட்டை லவங்கம் ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வதக்கிக்கணும். வதக்குனதுக்கப்புறம் இப்போ சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணதுக்கப்புறம் இப்போது நல்லா அதை வதக்கி விடணும். வெங்காயம் நல்லா செவக்க வந்ததுக்கப்புறம் இப்போது அதில் நல்லா செவக்க வந்ததுக்கப்புறம் இப்போ புதினாவும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணதுக்கப்புறமா இப்போ அதையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டதுக்கப்புறம் அது பொன்னிறமாக வந்துடுச்சு. இப்போது அதை கூட தக்காளி ஆட் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு இப்போது காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாப்பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாப்பொடி கலந்துட்டு அதில் இருக்க தண்ணியே ஊற்றிட்டோம். கலந்ததுக்கப்புறம் இப்போது உப்பு எவ்வளோ இருக்குது பார்த்து கொஞ்சமாக போட்டுக்கணும். அடுத்தது இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கடைசியாக சால்ட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு சால்ட்டு ஆட் பண்ணிக்கிறோம். அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆகிடுச்சு. அது நல்லா சுண்டை வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். தட்டு போட்டு மூடி வச்சிடறோம். கிரேவி கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றி வந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வற்றி வந்ததுன்னா ரெடி ஆகிடும். இப்போ நான் சிக்கன் மசாலாவும் ஆட் பண்ணிக்கிறேன். 1 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் 1 ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆகிடுச்சு. உருளைக்கிழங்கு நல்லா வெந்தும் வந்துடுச்சு. இப்போ பூரி சுடலாம். பூரியும் சப்பாத்தியும் செய்யலாம். அதுக்கு இப்போது மாவு பிசையலாம் வாங்க. மாவு பிசையறதுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவில் அதை கூட ஒரு 2 கப்பு ரவை சேர்த்துக்கிறேன். ரவை சேர்த்துட்டு கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துட்டு கலந்ததுக்கப்புறம் நான் இப்போது கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சதுக்கப்புறம் இப்போது கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். சமையல் எண்ணெய் ஆட் பண்ணதுக்கப்புறம் அதை நல்லா அழுத்தி பிசையணும். அழுத்தி பிசையணும் அதை. அப்போ தான் நம்மளுக்கு சாஃப்டாக வரும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு கொஞ்ச நேரம் ஊற வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. ஊற வச்சு காமிச்சதுக்கப்புறம் நான் பூரியை தேய்ச்சி எடுத்துகிட்டு இப்போது எண்ணெய் காஞ்சதும் பூரி போட்டு எடுத்துக்கிறேன். பூரி நல்லா வந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டு எடுத்துக்கிறேன். அதே சைடில் நான் சப்பாத்தியும் அதை போட்டு எடுத்துட்டேன் தோசைக்கல்லில். பூரியும் சப்பாத்தியும் ரெடி ஆகிடுச்சு. சிக்கன் கிரேவியும் ரெடி ஆகிடுச்சு. பார்க்கலாம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.